ஹாய் மக்களே, வெல்கம் பேக் டு சேனல். ஸோ இன்றைக்கி நாங்கள் எதுக்கு வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் ஷோரூமுக்கு ஆகஸ்ட் 15 இப்போ அந்த பழைய டேக்ஸ் இருக்கு இல்லையா, 160% சர்சார்ஜ்னு ஒரு டேக்ஸ் ஒன்று அடிச்சாங்க இல்லையா, அதை வந்து ரிமூவ் பண்ண போகிறதாக கதை ஒன்று இருக்குது. ஸோ அதை ரிமூவ் பண்ண போகிறாங்களா, அதை ரிமூவ் பண்ணினா எவ்வளோ வந்து ப்ரைஸ் குறையும், உண்மையிலே குறைய போகுதா இல்லை இப்போ ரிமூவ் பண்ண மாட்டாங்களா அப்படின்றத ஷோரூமுக்கு வந்து டீட்டெயிலாக விசாரித்து வந்து உங்களுக்கு சொல்ல போகிறோம். ஸோ அதான் வீடியோ. இப்போ நம்ம அப்படியே வாங்க வீல்கள் எல்லாமே பார்த்துக்கிட்டு ஷோரூம் ஓனர்கிட்ட போயிட்டு பேசலாம். ஓகே, ஸோ மறந்துடாதீங்க, இது மாதிரி வீடியோஸ் நிறைய பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஒன்று போட்டுக்கங்க. நான் போகிற இது மாதிரி வீடியோஸ் எல்லாமே உங்களோட ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இந்த வீடியோ முடிஞ்ச பிறகு நம்ம மருக அதுல் அண்ட் பஜாஜ் ஷோரூம்களும் போயிட்டு செப்பரேட்டாக வீடியோஸ் எடுத்து அப்லோட் பண்ணுவோம். அந்த வீடியோவும் நாளைக்கு 3 நாளைக்கு தொடர்ந்து வந்துடும். ஓகே, ஸோ வாங்க இப்போ போயிட்டு கேட்கலாம். முதல்ல வந்து ஆட்டோவெல்லாம் காட்டு தம்பி, புதிய ஆட்டோ வந்து எப்படி இருக்குன்னு அப்படி வீடியோ. ஸோ வந்து பாருங்கள், இன்றைக்கி வந்து ஆட்டோவில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்கான்னு வந்து காட்டுங்க. நீங்கள் பாருங்கள். ஓகே மக்களே, ஸோ பழைய மாதிரி தான் இங்கே பாருங்கள். ரிவர்ஸ் வந்து இன்றைக்கி வந்துடுது. ஸோ அலர்ட்னு அதுக்கு பிறகு ஒன்று கொடுத்துருக்காங்க. நியூட்ரல் 1 2 3 4ன்னு சொல்லி கியர்ஸ் எல்லாமே கீழே எடுத்து அப்படி வந்து தம்பி கொஞ்சம் நல்லா காட்டுங்க பார்க்க மக்களுக்கு. ஓகே, ஸோ அப்படியே எனக்கு கீழே வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஸ்டார்ட் பண்ணுறது ஸ்விட்ச்னு கொடுத்துருக்காங்க. எனக்கு ஸ்டார்ட் ஸ்விட்ச் இது வந்து முன்னுக்கு இந்த வைஃபர் கொடுத்தது. இது வந்து டிம் அண்ட் ஹெட்டுக்கு கொடுக்குறது. அப்படி எங்கிட்டு வந்தீங்கன்னா பாருங்கள், டிஜிட்டல் மீட்டரை காட்டிடுவாங்க. ஓகே, ஸோ சாரி, இது வந்து அனலாக் மீட்டர். நம்ம புதுசாக வந்ததுக்கு வந்து டிஜிட்டல் மீட்டர் வந்துருக்குது பஜாஜுக்கு. இது வந்து டிவிஎஸ். ஓகே, அப்புறம் மக்களே இன்னொரு முக்கியமான விஷயம், டிவிஎஸ்ல வந்து புதிய ஆட்டோ ஒன்று வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ஆட்டோவை நான் வந்து காட்டுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகே, அப்படி இங்கே காட்டு தம்பி. இங்கே பாருங்கள், எனக்கு வந்து சோக் வந்துடும். ஸோ கீ என்ட்ரன்ஸ் வந்து இங்கே வந்துடுது. அப்படி இங்கே நீ போனீங்கன்னா இங்கே வந்து ஃபியூல் வந்து காட்டுறதுக்கான மீட்டர்ஸ் இங்கே இருக்குது. ஓகே, ஸோ இங்கே நீ பார்த்தீங்கன்னா டபுள் சிக்னல் ஸ்விட்ச் வந்துடுது. இங்கே வந்து எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ஸ்விட்ச் ஒன்று போடக்கூடிய மாதிரி ஸ்பேஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ அதுதான் அங்கே இருக்குது. அப்படி இங்கே போனீங்கன்னா நம்ம MP3 பிளேயர்ஸ். ஸோ நீங்கள் பஜாஜில் பார்க்குற மாதிரி பெரிய MP3 பிளேயர் ஒன்று இருக்காது, ஆனால் சின்னதாக ஒரு MP3 பிளேயர். AUX அவுட் இருக்குது. ஸோ USB இருக்குது. ஸ்பீக்கர்ஸ் வந்து இங்கே ஒன்று இருக்குது. இங்கே ஒரு ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. ஓகே, ஸோ அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா எனக்கு ஹேண்ட் பிரேக் கொடுத்துட்றாங்க இப்போவும் போல். ஓகே, ஸோ ஆட்டோவில் பின்னுக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தம்பி கொஞ்சம் காட்டுறேன். நீ பாருங்கள், இந்த கதவு பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. உங்களை பாதி கதவு. ஓகே, அப்படியே என்னதை பாதி இருக்குது அப்படி உள்ளு காட்டுது. ஸோ உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா மக்களே இப்படி தான் இருக்குது. ஓகே, ஃபுல்லாக நல்லா ஸ்பேஸ் இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்பேஸஸாக இருக்குது. தம்பி அந்த ஓரத்தையும் எப்படி காட்டிங்க பாருங்கள். இந்த லெக் ஸ்பேஸை கொஞ்சம் காட்டு, நீ கொஞ்சம் உட்காந்து காட்டினாங்க அப்படியே காட்டு மக்களுக்கு இருக்குங்க. மக்களையும் பாருங்கள் லெக் ஸ்பேஸ் வந்து எப்படி இருக்குன்ட்டு. உண்மையிலே என்னோட பஜாஜ் இருக்குது, நான் பஜாஜ் வச்சுருக்கேன், டிவிஎஸும் வச்சுருக்கேன். ஆனால் இங்கே பாருங்கள், பஜாஜை விட டிவிஎஸில் வந்து லெக் ஸ்பேஸ் அதிகமாகவே இருக்குது. ஓகே, மக்களே க்ரீன் கலர், ப்ளூ கலர், ரெட் கலர் சரியா, அதோட சேர்த்து ஒயிட் கலர் ஒன்று இந்த முறை வந்திருக்கு. ஒயிட்டையும் கொஞ்சம் காட்டு தம்பி, அவனுக்கு கிட்ட போயிட்டு நல்லா. ஸோ மக்கள் இதான் பார்த்தீங்கன்னா ஒயிட் வந்து கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதிகமாக வந்து ப்ளூ கலர், ரெட் கலர் ரொம்ப பார்த்துருக்கோம். ஒயிட் கலர் எப்படி இருக்கு அப்படின்னு பாருங்க தம்பி. அப்படியே அதில் பின் சைடிங் கொஞ்சம் போட்டு போய் காட்டுங்க. இங்கே பாருங்க பின்னுக்கு எப்படி இருக்குன்னு. லொக் பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன். கீ எடுத்துக்காரு இல்லை, உள்ளுக்குள்ளே என்ஜின் தானே. ஓ, ஸோ என்ஜினை நான் உங்களுக்கு காட்டுறேன் மக்களே சரியா. என்ஜினை உள்ளுக்கு வந்து காட்டி வந்து சொல்கிறேன் எத்தனை சிசி என்ஜின் அப்படின்னு ஃபுல் டீட்டெயில் தாரு. அடுத்த மக்களே முக்கியமாக இதில் வந்து இப்போ ஒஃபர் ஒன்று போய்கிட்டு இருக்கு. ஓகே, ஸோ இந்த ஷோரூமில் வந்து ஒஃபர் ஒன்று போயிருக்கு. அதான் வந்து நான் வந்த கைன்னு சொன்னாங்க ஒஃபர் ஒன்று இருக்கு. அப்போ நான் சொல்லி சரி பரவாயில்ல, நான் வந்து விலையை கேட்க தான் வந்தேன் டெக்ஸை பற்றி. அப்போ அந்த ஒஃபர் டீட்டெயிலே வந்து உங்களுக்கு கொடுத்துட்றேன். தேவையான வந்து இந்த ஒஃபரை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து டிவிஎஸ் ஆட்டு வாங்குறேன்னா வாங்கிக்கலாம். ஓகே, ஸோ வாங்க அப்படியே ஆஃபீஸுக்கு போகலாம். ஸோ ஓகே மக்களே, நம்ம வந்து இப்போ ஷோரூமுக்கு வந்திருக்கோம். ஷோரூமில் வந்து ஷோரூம் ஓனர்கிட்ட கேட்டு பார்ப்போம். அந்த May 16th வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண அந்த சர்சார்ஜ் 160% வந்து இப்போ வந்து ரிமூவ் பண்ண போகிறாங்களாம் அரசாங்கத்தால் இந்த ஆகஸ்ட் 15th. ஓகே, அப்படி ரிமூவ் பண்ணினா ப்ரைஸ் சேஞ்சஸ் வருமா இல்லையா அப்படின்றது வந்து டீட்டெயிலாக கேட்டு உங்களுக்கு வந்து விளக்கமாக சொல்கிறதுக்காக தான் இங்கே வந்திருக்கேன். வாங்க வந்து கேட்டு பார்க்கலாம். ஓகே ஓகே சார், දැන් මේ මාසේ 16 වෙනිදා 16ක සර්චාර්ජයක් අය කරානේ. ඒක දැන් මේ එන අගෝස්තු 15 වෙනිදා රිමූව් කරන්න යනවා කියලා කතාවක් තියෙනවා. එහෙම රිමූව් කරොත් මේ ප්‍රයිස් වල චේන්ජස් එකක් වෙයිද? ඒ මොකක් හරි අදහසක් තියෙනවා. ඔයාලට ඒකේ ඩීටේල්ස් මොනවද දන්නවද? සාමාන්‍ය
සාමාන්‍යයෙන් අපිට දැනුවත්කමට තියෙන විදිහට නම් මයි 16 වෙනිදා රිමූව් කරේ එකට සාමාන්‍යයෙන් මිලේ වෙනසක් නම් තාම වෙනවා කියලා නම් දැනුවත් කිරීමක් වෙලා නැහැ. සාමාන්‍ය මේක අඩු කරත් වැට් එක අඩු කරත් සාමාන්‍ය මිල නම් වෙනස් වෙන්නේ නැති නෑ කියලා එක තමයි කියන්න තියෙන්නේ අපිට. ඕකේ සර් දැනට ඒ කියන්නේ ඔයාලට අප්ඩේට් එකක් දීලා නැහැ ඔෆිෂියලි. ඔෆිෂියල් අප්ඩේට් එකක් දීලා නැහැ කියන්නේ. ගවර්න්මන්ට් එකෙන් ගන්න තීරණ. ඒ නිසා ඔෆිෂියල් මේ අප්ඩේට් එකක් දීලා නැහැ. සාමාන්‍යයෙන් අපි ඇත්තටම කියනවා දැන් මාස 8ක් වගේ කාලයක් අතරතුර අපි TVS එකේ සාමාන්‍යයෙන් අපේ 18.50 තමයි තිබ්බේ ප්‍රයිස් එක විකුණන්න ඕනේ ප්‍රයිස් එක. අපි හඳුන්වා දීමකට මේ වාහනේ අපිට ඩෙවලොප් කරගන්න ඕන නිසා තමයි අපි ලක්ෂයක ඩිස්කවුන්ට් එකක් දීලා 17.50ට වික්කේ. ඒ නිසා තමයි අපේ එක දැන් ආයේ 18.50ට වැඩි උනේ වාහනේ. ඒ කියන්නේ සෝ ඔයා කියන විදිහට මේ 18.50ට විකුණන තිබෙ වෙහිකල් එක තමයි ඔයා මේ ඉන්ට්‍රොඩියුස් කරන අන්දා පොඩි ඩිස්කවුන්ට් එක ලක්ෂයක වගේ ඩිස්කවුන්ට් එකක් දීලා 17.50ට වික්කේ. මේ දැන් මේ සර්චාර්ජ් එක අයින් වුණා කියලා ප්‍රයිස් එකේ චේන්ජ් එකක් වෙනවා කියලා ඔෆිෂියලි තාම ඔයාලට අප්ඩේට් එකක් කරලා නැහැ. අපිට තාම අප්ඩේට් එකක් දෙන්නේ නැහැ. සෝ එහෙම දෙයක් වෙනවා නම් එහෙම සාමාන්‍ය සතියක් විතර කල්යයි 20 22 වෙනකොට ඔයාලට ඩීටේල් ඇවිල්ලා හම්බෙන්නේ. අඩියෙන් හම්බෙනවා අපිට. සතියක් වගේ යනකොට අපිට ඩීටේල්ස් ටික හරියට කියන්න පුළුවන්. ஓகே ஸோ ஓகே மக்கள் இப்போ நீங்கள் கேட்டிருப்பீங்க நம்மளோட வந்து ஷோரூம் ஓனர் வந்து என்ன சொன்னாருன்னா இது வரைக்கும் கவர்மெண்ட் சைட்லேருந்து இப்போ இன்றைக்கி வந்து 14 தேதி நாளைக்கு 15 இது வரைக்கும் கவர்மெண்ட்லேருந்து ஒஃபிஷியலாக வந்து எதுவுமே அனௌன்ஸ் பண்ணலை. அதனால் டிவிஎஸ் ஹெட் ஆஃபீஸ்லேருந்து ஷோரூமுக்கு வந்து இன்னொரு அப்டேட் ஒன்று கொடுத்துல. ஸோ அப்படி அப்டேட் ஒன்று கொடுத்தா எதையாவது ப்ரைஸில் சேஞ்சஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஸோ இது வரைக்கும் அப்படி ஒன்றும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. வாங்க இப்போதைக்கு இப்போ இருக்க ப்ரைஸ் எப்போன்னு கேட்போம், அதுக்கு எது எக்ஸ்ட்ரா வந்து பே பண்ணணும் அப்படின்றது அந்த டீட்டெயிலே வந்து கேட்டு சொல்லிடுறேன். ஸோ உங்களுக்கு டிவிஎஸில் வந்து ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணணுமா இருந்தால் உங்களுக்கு வந்து டீட்டெயில் அதை வந்து இப்போ எவ்வளோ காஸ்ட் ஆகுதுன்றது தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஸோ සර්කිට வந்து அதை கேட்டு பார்க்கலாம். ஓகே සර් ஸோ TVS එකේ දැනට පවතින මිලට අපි වෙහිකල් එකක් ගන්නවා 3 wheel එකක් ගන්නවා නම් සාමාන්‍යයෙන් කොච්චර මුදලක්ද මම ආන්නේ දැන් මේ ඔයාලගේ ඉනිෂියල් amount එකක් තියෙනවානේ ඒකට තව ඇඩ් වෙනවා නම් ට්‍රාන්ස්පෝර්ට් ඒ නැතුව තව මොකක් හරි දෙයක් ඇඩ් වෙනවා නම් ඒක කොහමද වෙන්නේ සාමාන්‍ය amount එක ටෝටල් කීයක් වෙනවද? සාමාන්‍ය ටෝටල් එක අපේ වාහනේ ටෝටල් එක නම් ඇවිල්ලා 18,50,000යි 18.50. වාහනේ වටිනාකම 18,50,000යි. එතකොට ඒකේ අපේ ට්‍රාන්ස්පෝර්ට් එක රුපියල් 11,000ක් වෙනවා. ඒක කොහෙන් ඒරියා එක ගත්තත් ඒ ට්‍රාන්ස්පෝර්ට් එක එකම ගාන තමයි යන්නේ. එතකොට අපි වාහනයක් කෑෂ් කරනවා නම් රෙජිස්ට්‍රේෂන් එකට රුපියල් 10,000ක් තමයි යන්නේ. ෆිනෑන්ස් එකක් කරා යනවා නම් ෆිනෑන්ස් එකට පරමායිතිය වදින නිසා එතන රෙජිස්ට්‍රේෂන් 14,000ක් යනවා. පොඩි ගාණක් කියවෙන්නේ රුපියල් 4,000ක වෙනසක් තියෙනවා. එතකොට කෑෂ් ගන්න කස්ටමර් කෙනෙක්ට වෙන්නේ රුපියල් අතන ට්‍රාන්ස්පෝර්ට් එක 11,000යි රෙජිස්ට්‍රේෂන් 10,000යි. ඒක කෑෂ් ගන්න කස්ටමර් කෙනෙක්ට වෙන්නේ ට්‍රාන්ස්පෝර්ට් එක රෙජිස්ට්‍රේෂන් රුපියල් 21,000යි. ෆිනෑන්ස් එකක් කරා ගන්න කස්ටමර් කෙනෙක්ට රුපියල් 25,000ක් යනවා. පරමායිතිය ෆිනෑන්ස් එකට වදින නිසා එතන රුපියල් 4,000ක චාර්ජ් වීමක් වෙනවා. ருபியல் 6,000 வெடிப்புல வரணும். ஸோ மக்களே கேட்டிருப்பீங்க 3 வீலில் வந்து நீங்கள் கேஷ் கொடுத்து பே பண்ணுறதா இருந்தால் உங்களுக்கு ஒரு 4,000 வந்து லாபம் இருக்கும். நீங்கள் வந்து அந்த ஒரு சின்ன டவுன் பேமெண்ட் கொடுத்து அதுக்கு பிறகு நீங்கள் பே பண்ணி எடுக்கிறதா ஒரு 5,000 ரூபாய் இல்லாட்டி 4,000 வந்து கூடுதலாக பே பண்ணக்கூடிய மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஒன்று ஏற்படும். ஓகே ஸோ இப்போ வந்து கேட்டு பார்ப்போம் குறைஞ்ச டவுன் பேமெண்ட் எவ்வளோ அப்படி கட்டினா மாசிக்கு வாரிக்கு வந்து இவ்வளோ வரும் அப்படின்னு டீட்டெயிலையும் உங்களுக்கு நான் கேட்டு சொல்கிறேன். ஸோ இந்த ஷோரூம் எங்கே இருக்குன்ற ஃபுல் டீட்டெயில் வந்து வீடியோ எண்டில் வந்து நான் சொல்லிடுறேன். இந்த ஷோரூமில் ஸ்பெஷலாக கொடுக்குற ப்ரொமோஷனை பற்றியும் வீடியோ எண்டில் வந்து சொல்லிடுறேன். ஓகே ஸோ அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணணும்னா மாத்தலைக்கு வந்து எங்கே பர்ச்சேஸ் பண்ணுற ஃபுல் டீட்டெயில் வந்து தந்துடுறேன். ஓகே ஸோ வாங்க இப்போ சார் கேட்போம். ஓகே சார் දැන් හැම කස්ටමර් කෙනෙකුටම සම්පූර්ණ මුදල ගෙවලා ගන්න පුළුවන් තත්ත්වයක් නැතුව ඇති. ඕකේ සෝ අඩුම ඩවුන් පේමන්ට් එකක් ගෙවලා ගන්නවා නම් සාමාන්‍ය කොච්චරක් වගේ ඩවුන් පේමන්ට් එකක් ඉදිරියට යන්න පුළුවන්ද? සාමාන්‍යයෙන් ගවර්න්මන්ට් එකේ තියෙන ෆැසිලිටි අනුව අපි හරියට කරනවා නම් ගවර්න්මන්ට් එකේ රෙජිස්ටර් ෆිනෑන්ස් කම්පැනියක් කරා මේ ඩීල් එක කරනවා නම් එතකොට සාමාන්‍ය කස්ටමර් වාහනේ වටිනාකමේ 60%ක් දාන්න ඕනේ. 60%ක් කස්ටමර් දාන්න ඕනේ. ඒක ලීස් එක දෙන්න පුළුවන් 40%ක් පමණයි. එතකොට සාමාන්‍යයෙන් එහෙම බැලුවොත් සාමාන්‍යයෙන් ගන්න කස්ටමර් දාන්න ඕනේ මුලින්ම සාමාන්‍යයෙන් 11යි 10ක් වගේ කස්ටමර් අතින් දාන්න ඕනේ. 11යි 10ක් ඩවුන් පේමන්ට් එක 10,000ක් ඩවුන් පේමන්ට් එක දාන්න ඕනේ. එතකොට සාමාන්‍යයෙන් 7,40,000ක් වගේ තමයි ලීස් එකේ යන්න පුළුවන්. ඒ කියන්නේ ගවර්න්මන්ට් එකේ තියෙන රූල්ස් එකට හරියට කරනවා නම් ඒ විදිහ තමයි කරන්න පුළුවන්. ඒ වුණාට තව ෆිනෑන්ස් කම්පැනි තියෙනවා එතනින් අඩුව කරන එකේ. ඒ කියන්නේ ගවර්න්මන්ට් එකේ රෙජිස්ටර් නැති ෆිනෑන්ස් කම්පැනි තියෙනවා. ඒ ෆිනෑන්ස් කම්පැනි එකෙන් සාමාන්‍යයෙන්
අවම මූලික ගෙවීමක් 4,75,000 ඉඳලා වගේ කරගන්න පුළුවන් අපි කස්ටමර් කෙනෙක්ට. 4.75 ඉඳන් කරන්න 4,75 ඉඳලා කරගන්න පුළුවන්. ඕකේ සර්. ඒම 4.75ට යනවා නම් මන්ත්ලි ඩිව් එක සාමාන්‍ය කොච්චරද වගේ? මන්ත්ලි ඩිව් එක යන ෆිනෑන්ස් කම්පැනිත් එක්ක වෙනස් වෙනවා. ඕකේ. කස්ටමර් දාන වාරිකේ යන ෆිනෑන්ස් කම්පැනි දෙක තුනක් තියෙනවා. ඒකත් එක්ක සාමාන්‍ය රේට් පොඩ්ඩක් වෙනස් වෙනවා කියන්නේ. සාමාන්‍යයෙන් දැන් ලක්ෂ 7ක් විතර ගෙවලා ගන්නවා නම් 45ට අඩුව වගේ සෙට් වෙනවා කොහොම ෆිනෑන්ස් කම්පැනියක් වුණානේ. ඔව් 45. ஓகே ஸோ மக்களே இப்போ நீங்கள் வந்து கேஷ் பண்ணுறதுக்கு காசு இல்லாமல் டவுன் பேமெண்ட்னு போனீங்கன்னா அந்த ஸ்ரீலங்கா கவர்மெண்ட் ஒரு ரூல் ஒன்று இருக்கு இல்லையா 160% அப்படின்னு சொல்லிட்டு அந்த 160%னா 11 லட்சம் ரூபா வந்து கட்டணும். அப்படி கட்டி மிச்ச அமௌண்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு 5 வருஷமோ 4 வருஷமோ 3 வருஷமோ உங்களுக்கு விருப்பமான அளவுக்கு போட்டுக்கிட்டு போகலாம். மந்த்லி டவுன் பேமெண்ட் வந்து உங்களுக்கு சின்னதாக்கிட்டு. அப்படி இல்லை உங்களுக்கு அந்த 11 லட்ச ரூபா பே பண்ணுறதுக்கு கையில் இல்லாடி போனால் இங்கே வந்து ஸ்ரீலங்கா கவர்மெண்ட் ரிஜிஸ்டர் இல்லாத சில ஃபினான்ஸ் கம்பெனிஸ் இருக்குது. அதை யூஸ் பண்ணி ஒரு 4,90,000 ரூபா 60,000 ரூபாக்குள்ளுக்கு பே பண்ணிவிட்டு மிச்சத்தை வந்து உங்களுக்கு 5 வருஷம் 4 வருஷம் 3 வருஷம் அப்படின்னு சொல்லி போட்டு மந்த்லி டியூ வந்து அதுக்கேற்ற மாதிரி குறையும். ஸோ அப்படி போட்டும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கூடிய மாதிரி இருக்கும். அதையும் வந்து இங்கே வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம். ஓகே சார் ඒම දැන් අන්රෙජිස්ටර්ස් කම්පැනියකින් ෆිනෑන්ස් එකක් දාලා ගන්නවා නම් ඒක ඔයාලා මෙතනින් arrange කරලා දෙනවා කතා කරලා. අපි සම්පූර්ණ arrange කරලා දෙනවා. කස්ටමර් මෙතනින් අපි ලීස් එක කස්ටමර් කොන්ටැක්ට් කරගෙන ෆිනෑන්ස් කම්පැනියත් අපි කොන්ටැක්ට් කරන ෆිනෑන්ස් කම්පැනි අපේ ආයතනයට ගෙන්නගෙන අපි මෙතනින්ම සම්පූර්ණ වැඩ ටික කස්ටමර් ඉවර කරලා දෙනවා. කස්ටමර් රස්තිය අඩු කරන්නේ නැහැ අපි එහෙට යන්න මෙහෙට යන්න කියලා. අපේ ආයතනයෙන් අපි සියලු දේම කරලා දෙනවා කස්ටමර්ට. ඕකේ. සාමාන්‍ය දැන් එහෙම ආවොත් එimhe කෑෂ් කරලා වාහනයක් ගන්න පැයක් දෙකක් ඇතුළත වැඩි කරගෙන යන්න පුළුවන් වෙයි ගලක් අරගෙන. කෑෂ් කරලා ගන්නවා කස්ටමර් කෙනෙක් නම් අපිට පැය භාගෙන් වැඩේ කරලා දෙන්න පුළුවන්. පැය භාගෙන් කරලා දෙන්න පුළුවන්. අපි කඩේ වැඩේ කරලා. ඕකේ. සෝ අර කිව්ව විදිහට ඩවුන් පේමන්ට් එක සාමාන්‍යයෙන් අර 4යි ගාන ගෙවලා අන්රෙජිස්ටර්ඩ් කම්පැනිකින් ගන්නවා නම් සාමාන්‍ය එච්චර වෙලා යන්නේ නැහැ පැයක් එකමාරකින් වැඩේ කරගන්න පුළුවන් වෙයි. සාමාන්‍යයෙන් 4යි 90ක් දාලා ගන්න කස්ටමර් කෙනෙක්ට නම් සාමාන්‍යයෙන් අපිට පැය 5ක් විතර ඕනේ ඩියෝ එක සෙටල් කරගන්න. සාමාන්‍ය 160 දාලා ගන්න කස්ටමර් කෙනෙක් නම් අපිට පැයකින් කරලා දෙන්න. පැයකින් කරලා දෙන්න පුළුවන්. ஓகே. ஸோ மக்களை கேட்டிருப்பீங்க இதுதான் டீட்டெயில் வந்து ஓகே. ஸோ நீங்கள் வந்து கேஷ் கொடுத்து எடுக்கிறனா ஒரு அரை ஹவரில் இங்கே வந்து ஷோரூமில் வந்து உங்களுக்கு வெஹிக்கிள் வந்து எடுத்துகிட்டு போயிடலாம். அப்படி இல்லாமல் ஸ்ரீலங்கா கவர்மெண்ட் ரெஜிஸ்டர் கம்பெனி ஒன்றில் நீங்கள் வந்து ஒரு 11 லட்ச ரூபா போட்டு எடுக்கிறது வந்து ஒரு 1 ஹவருக்குள்ளே உங்களுக்கு வந்து எல்லாமே டீட்டெயில் எல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு உங்களுக்கு வெஹிக்கிளை வந்து கை கொடுத்துருவாங்க. ஓகே. அப்படி இல்லாமல் அந்த 490 460 பே பண்ணி நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் ஒரு 4 ஹவர் டு 5 ஹவர் மாதிரி போகும் இந்த எல்லா வேலையும் முடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி வந்து சார் சொல்கிறாரு. ஓகே. ஸோ இப்போ வந்து இந்த ஷோரூமில் வந்து ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்று போயிருக்கு இந்த நாட்களில். ஓகே. ஸோ அந்த ஆஃபர் என்ன அப்படின்றது வந்து கேட்டு தெரிஞ்சுக்குவோம். ஆஃபருக்கு வந்து எவ்வளோ பொறுமதியான சாமான் கொடுக்குறாங்க அப்படின்றதையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஸோ අර ෆ්‍රී ගිෆ්ට් වගේක් තියෙනවා කියනවා. දැන් ප්‍රොමෝෂන් එකක් යනවා මේ දවස්වල වටිනා ගිෆ්ට් 8ක් විතර වගේ දෙනවා කියලා කස්ටමර්ස්ලට මේ මාසය ඇතුළත මේ 15 වෙනිදා ලැබෙන මාසේ 15 වෙනකම් නේ. ඒකේ ඩීටේල් පොඩ්ඩක් කියන්න පුළුවන්. සාමාන්‍යයෙන් අපි මාතලේ චතුරංග TVS අපේ ආයතනයෙන් ලබා ගන්න ත්‍රිරෝද රථයක් සඳහා අපි ගනුදෙනු කරවන්න මේ මාසේ 15 වෙනිදා ලැබෙන මාස 15 වෙනකම් අපි ඔෆර් එකක් හඳුන්වා දෙනවා. ගනුදෙනු කරවන්න සෑහෙන වටින ඔෆර් එකක් අපි දෙනවා. අපෙන් මිලදී ගන්න වාහනයක් සඳහා අපි රිවර්ස් කැම් එකක් ෆ්‍රී දෙනවා. එතකොට ෆෝන් එකක් ෆ්‍රී දෙනවා. එතකොට ෆෑන් එකක් ෆ්‍රී දෙනවා. එතකොට ගෑස් ලිපක් දෙනවා අපි ෆ්‍රී. එතකොට ජැක් එකක් ෆ්‍රී දෙනවා. අපි වාහනේට අවශ්‍යම කරන දෙයක් නේ ජැක් එකක් කියන්නේ ජැක් එකක් අපි ෆ්‍රී දෙනවා. ඒ වගේම සේවා වාරික දෙකක් අපි ෆ්‍රී දෙනවා වාහනේට. එතකොට ටූල් කිට් එකක් ෆ්‍රී දෙනවා අපි. අමතර ටයරකුත් ෆ්‍රී දෙනවා. අපි මේ බාණ්ඩ 8ම මේ මාසේ 15 ඉඳන් ලබන මාසේ 15 වෙනකන් අපෙන් මිලදී ගන්න ත්‍රිරෝද රථයක් සඳහා අපි නව හඳුන්වා දීමක් වශයෙන් ක්‍රියාත්මක වෙනවා. ஸோ ஓகே மக்களை கேட்டிருப்பீங்க. சதுரங்க டிவிஎஸ் மாத்தலையில் வந்து இது வந்து ரத்தோட ஜங்ஷனில் இருக்குது. ஸோ இதில் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது 8 ஐட்டம் வந்து ஃப்ரீயாக கிடைக்குது. ஃப்ரீயாக கிடைக்கிற ஒவ்வொரு ஐட்டமும் வந்து நான் சைடில் போடுறேன். கேஸ் குக்கர்ஸ், டூல் கிட், ஜக் உண்டு, எக்ஸ்ட்ரா டயர் உண்டு, 2 சர்வீஸ் இருக்குது. ஸோ இது எல்லாத்துல டீட்டெயிலும் வந்து பிக்சர்ஸோடு நான் வந்து சைடில் போட்டு உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இவங்களோட கான்டாக்ட் நம்பர் வந்து நான் கீழே கொடுத்துட்றேன். சரியா? சதுரங்க டிவிஎஸ்ட கான்டாக்ட் நம்பர் கீழே இருக்குது. லொக்கேஷன் கூகுள் லொக்கேஷன் வந்து பின் பண்ணி வைக்கிறேன். ஸோ அதையும் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகே. ஸோ இவங்களோட ஈவி ஒன்று வந்திருக்கு புதுசாக லான்ச் ஆகிருக்கு. நேற்று வந்து ஈவி வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அதோட ஃபுல் வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோ வந்து இதே சேனலில் வந்து அப்லோட் ஆகிரும். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஓல் போட்டு வச்சுக்கலுங்க. நான் போடுற அந்த வீடியோ உங்களுக்கு நாளைக்கு இல்லாட்டி நாளாண்டைக்கு சேனலில் வந்து வந்துடும். ஓகே. ஸோ அது டோட்டல் ப்ரைஸ் எல்லாமே வந்துடும். இப்போ வந்து ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் ஒன்று போயிருக்கு அந்த ஈவிக்கு. ஸோ அதுவும் வந்து இதில் நான் சொல்லிடுறேன். ஓகே.
அந்த வீடியோவில் ஃபுல்லாகவே அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ வந்து சார் கிட்ட லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்றதையும் வந்து டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகே சார், வாங்க ஷோரூம் එක තියෙන ලොකේෂන් එක අපේ කස්ටමර්ස්ලාට පොඩ්ඩක් පැහැදිලිව කියන්න. හරියටම අපේ ලොකේෂන් එක තියෙන්නේ මාතලේ ටවුන් එකේ රත්තොට මන්දණ්ඩාවල තමයි තියෙන්නේ අපේ ලොකේෂන් එක. මාතලේ ටවුන් එකේ මන්දණ්ඩාවල තියෙන්නේ. මන්දණ්ඩාවල හන්දියේ රත්තොට හැරෙන තැනම ඉස්සරහම තියෙනවා අපේ ලොකේෂන් එක. හරියටම හඳුන්වා දුන්නොත් ෆ්‍රීෂා මාතලේ තියෙන ෆ්‍රීෂා හාට් එකට අල්ලපු එක තමයි මගේ ලොකේෂන් එක. ஸோ ஓகே மக்களே, கேட்டிருப்பீங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்ற ஃபுல் டீட்டெயில் வந்து சொல்லிட்டாரு. ஸோ இதில் வந்து சரியான மேப் வந்து கூகுள் மேப் வந்து நான் பின் பண்ணி வைக்கிறேன். உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் அதுவும் இருக்கும், பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். இந்த லொக்கேஷனுக்கு வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த ஐட்டம் எல்லாமே வந்து ஃப்ரீயாக கிடைக்கும். ஸோ வாங்க 15ஆம் தேதிக்கு முதல்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஸோ மறுபடியும் சொல்கிறேன், இந்த வீடியோ வந்து நாங்கள் வந்து காசுக்காக செய்கிற வீடியோ இல்லை. நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் கேட்டுக்கிறதுனால 15ஆம் தேதிக்குள்ளுக்கு அந்த டேக்ஸி இஷ்யூ வந்து வந்திருக்கனால ப்ரைஸஸ் சேஞ்ச் ஆகுமான்னு கேட்டனால இந்த வீடியோ நாங்கள் வந்து ஷோரூமுக்கு எடுத்திருக்கோம். இதே மாதிரி மற்ற ஷோரூம்களும் போய்ட்டு உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுவோம். ஸோ அந்த ஈவியை பற்றின ஃபுல் டீட்டெயில் வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோவாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இன்னொரு 1 or 2 டேஸில் மறுபடியும் புதிய வீடியோட சந்திக்கலாம்.